యేసు యారే యేసు యారు అన్బుల్లవర్ సొల్లంగ పక్కన ప్రీతియగిర్తకంతవరు సత్తమా సొల్లంగ ఒన్న ఉంగ అమ్మ ఉన్న నేసికామ ఇరుకలా ನಿನ್ನ ತಾಯಿ ನಿನ್ನನ್ನು ಪ್ರೀತಿಸದೇ ಇರಬಹುದು ಉಂಗ ಅಪ್ಪ ಉನ್ನ ನೇಸಿಕಾಮ ಇರಕಲಾಂ ನಿನ್ನ ತಂದೆ ನಿನ್ನನ್ನು ಪ್ರೀತಿಸದೇ ಇರಬಹುದು ಉನ್ನ ಬೇರೆ ಯಾರುಮೇ ಉನ್ನ ನೇಸಿಕಾಮ ಎಲ್ಲರೂ ಉನ್ನ ವೆರುಕಲಾಂ ಉನ್ನ ಒದಿಕಿರಲಾಂ ಯಾರು ನಿನ್ನನ್ನು ಪ್ರೀತಿಸದೇ ನಿನ್ನನ್ನು ಎಲ್ಲರೂ ತಿರಸ್ಕರಿಸಬಹುದು ಏನ ನಾವು ಪಂಡ್ರ ಚೇಟ ಅಬಡಿ ಯಾಕೆಂದ್ರೆ ನಾವು ಮಾಡತಕ್ಕಂತ ತರಳೆ ಕೆಲಸ ಆ ರೀತಿಯಾದ ಏನನ ನಮ್ಮಡಿ ತೋಟ್ರಂ ಅಬಡಿ ಯಾಕೆಂದ್ರೆ ನಮ್ಮ ತೋರ್ವಿಕೆ ಆ ರೀತಿಯಾಗಿದೆ ಏನನ ನಮ್ಮಡಿ ಸೂಳ್ನನಮೇಗಳು ಅಬಡಿ ಯಾಕೆಂದ್ರೆ ನಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿಗಳು ಆ ರೀತಿಯಾಗಿದೆ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಆಗಟೋ ನಮ್ಮ ಟೀಚರ್ಸ್ ಆಗಟೋ ನರಿಪೆ ನಮ್ಮಲ್ಲಿ ಒದಿಕಿ ತಳ್ಳಿರುವಾಂಗ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಅಥವಾ ನಮ್ಮ ಟೀಚರ್ಸ್ ಆಗಲಿ ಇಲ್ಲಿ ಅನೇಕರು ನಮ್ಮನ್ನು ತಿರಸ್ಕರಿಸಿ ಬಿಡುತ್ತಾರೆ ಆನಾ ಯೇಸಪ್ಪ சொல்றாங்க ಒನ್ನೆ ரொம்ப ನೇಸಿಕ್ಕிறதுனால ಯೇಸಪ್ಪವ ಒನ್ನೆ ಅಣೈತ್ತು ಕೊಂಡು ಒನ್ಮೇಲೆ ಕೈಗಳ വെச்சி ಅವளை ಆಶೀರ್ವದಿಪದಾಗ ವೇದಾಗಮಂ சொல்லுகிறது ಅರೆ ಯೇಸಪ್ಪ ಹೇಳುತ್ತಾರೆ ನೀನು ಬಹಳ ಅತ್ತಿರಕ್ಕೆ ಸೇರಿಸಿಕೊಂಡು ನಿನ್ನ ಅಬ್ಬಿಕೊಂಡು ನಿನ್ನ ಮೇಲೆ ಕೈಯನ್ನಿಟ್ಟು ಆಶೀರ್ವದಿಸುತ್ತೇನೆ ಎಂಬುದಾಗಿ ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತದೆ ಅದು ನೀವು ಚಿನ್ನ ಪಿಳ್ಳೆಗಳಾ ಇರಕಲಾ பெரியவங்களா இருக்கலாம் ಅದು ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳಾಗಿರಬಹುದು ದೊಡ್ಡ ಮಕ್ಕಳಾಗಿರಬಹುದು ನೀವು ಎಂದ ಸೂನಲ ಮೇಲೆ ಇರನಾಳು ಸರಿ ಯೇಸುವನ್ನ ವಿರ್ತ ತಲ್ಲ ಮಾಟಾರ್ ಒನೇ ಅಧಿಕಮೈ ನೇಷ್ಟಿಕರಾರ್ ನೀನು ಯಾವುದೇ ಪರಿಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಇದ್ದರೂ ಯೇಸು ನಿನ್ನನ್ನು ತಿರಸ್ಕರಿಸುವುದಿಲ್ಲ ನಿನ್ನನ್ನು ಬಹಳವಾಗಿ ಪ್ರೀತಿಸುತ್ತಾರೆ ಇದಕ್ಕೆ ಮುನ್ನಡಿ ನೀ ಎನ್ನ ಯಾರುಮೇ ನೇಷಿಕೆ ಇನಕಿಲ್ಲ ಎನ್ನ ಯಾರುಮೇ ಇನ್ನ ಪುರಿಂಜಿಕಿಲ್ಲನ್ ಸೊಲ್ಲಿ ಪಲನಾಳ್ ನೀ ಕವಲಪಟ್ಟಿರಕ ತಾನೇ ಇದಕ್ಕನ ಮುಂಚೆ ನಿನ್ನ ನನ್ನನ್ನು ಪ್ರೀತಿಸಲು ಯಾರು ಇಲ್ಲ ನನ್ನನ್ನು ಸ್ನೇಹಿಸಲು ಯಾರು ಇಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಅನೇಕ ದಿನ ನೀನು ಯೋಚಿಸುತ್ತಿರಬಹುದಲ್ಲವಾ ಅಣ್ಣ ಇನ್ನಿಕ್ಕೆ ನಾನು ಅವನ ಸೊಲ್ರೇ ಒನ್ ಮೇಲ್ ಅಂಡು ವೈಕ ಯೇಸು ಇರುಕರಾರ್ ಆದ್ರೆ ಈ ದಿನ ನಿಮಗೆ ಹೇಳುತ್ತೇನೆ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಪ್ರೀತಿಯನ್ನು ಇಡಲು ಯೇಸು ಇದ್ದಾರೆ ಯೇಸು ಒನ್ ಮೇಲೆ ಎವ್ವಳವು ಅನ್ಬಾ ಇರುಕರಾಂಗ ಅಬ್ಡಿನ್ ಸೊಲ್ರಕ್ಕೆ ಒಂದು ಚಿನ್ನ ಒಂದು ಇಂಟ್ರೊಡಕ್ಷನ್ ಕೊಡ್ಕರೆ ಯೇಸು ನಿನ್ನ ಮೇಲೆ ಎಷ್ಟು ಪ್ರೀತಿಯಾಗಿದ್ದಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಒಂದು ಚಿಕ್ಕ ಇಂಟ್ರೊಡಕ್ಷನ್ ಅನ್ನು ಕೊಡುತ್ತೇನೆ ನಿಕ್ಕಿ ಪಾಠದಲ್ಲಿ ನಿಮಗೆ ಕ್ಲಾಸ್ ಅವರ್ಸ್ ಲೆ ಕಡವರುಡಿಯ ಪಡೈಪುಗಳಿ ಕುರಿತು ನಿಮಗೆ ಪಡಿಚಿರ್ಪಿಂಗ ನಾನು ನಂಬುರೆ ಈ ದಿನ ಕ್ಲಾಸ್ ಅವರ್ಸ್ ನಲ್ಲಿ ದೇವರ ಸೃಷ್ಟಿಯ ಕುರಿತಾಗಿ ನೀವು ಓದಿದ್ದೀರಿ ಎಂಬುದಾಗಿ ನಾನು ನಂಬುತ್ತೇನೆ ಉಲಗತ್ತಿಯಂ ಉಲಗತ್ತಿಲ್ ಉಳ್ಳ ಎಲ್ಲಾತ್ತಿಯಂ ದೇವನ್ ಎಪಡಿ ಪಡೈತಾರ್ ಲೋಕವನ್ನು ಲೋಕದಲ್ಲಿ ಇರತಕ್ಕಂತ ಸಕಲವನ್ನು ದೇವರು ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ಸೃಷ್ಟಿಸಿದರು ಎಪಡಿ ಪಡೈತಾರ್ ಹೇಗೆ ಸೃಷ್ಟಿಸಿದರು கேக்கல யாருமே கிளாஸ்ல இத சொல்லியே குடுக்கலையா டீச்சர்ஸ்லாம் ஒரு மாதிரி உட்கார்ந்திருக்கீங்களே தேவன் உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் எப்படி படைத்தார் தேவர் லோகவன்னு மற்றும் லோகத்தில் இருக்கத்தவுகளன்னு ஹேகி சிருஷ்டிசிதரு வார்த்தையால் படைத்தார் சொல்லுங்க இவ்ளோ பெரிய வானத்தை ದೊಡ್ಡ ಆಕಾಶವನ್ನು ವಾರ್ತೆಯಾಲ ಪಡೆಚಾರ್ನ ಅದನ್ನ ಮಾತಿನಿಂದ ಸೃಷ್ಟಿಸಿರುವುದಾದರೆ ಒಂದು ಆರು ಅಡಿ ಮನುಷ್ಯನ ವಾರ್ತೆಯಾಲ ಪಡೆಕ ಮುಡಿಯುಮಾ ಮುಡಿಯಾದ ಆರು ಅಡಿ ಮನುಷ್ಯನನ್ನು ಮಾತಿನಿಂದ ಸೃಷ್ಟಿ ಮಾಡಲು ಸಾಧ್ಯವಾ ಇಲ್ಲವಾ ಸಾಧ್ಯನ ಓಕೆ ಇಪ್ಪೋ ஆண்டவர் இவ்வளோ பெரிய வானத்தை படைச்சாலும் மனுஷனை தன் கையினால படைச்சது மாத்திரமல்ல அவருடைய சாயலாக படைக்கிறார் தேவர் இஷ்டு தொட்ட ஆகாசவன்னு அத்தனை மாத்தினிந்த சிருஷ்டிசித்து மாத்திரவல்ல ஆதரை ஆரடி மனுஷனன்னு அத்தனை கையினிந்த சிருஷ்டிசிதரு நம்ம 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 கண்ணு நம்ம மூக்கு வாய் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நம்மளை பார்த்து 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 நம்ம மேல அக்கறையோடு அன்போடு நம்மளை படைத்தார் நம்ம கண்ணு நம்ம மூகு நம்ம ரூப ஈ ரீதியாக இருபே என்பதாகி தேவரு நோடி நோடி அஷ்டு சுந்தரவாக சிருஷ்டி மாடிதரு இந்த பிக்சர் பாருங்க ஏசுப்பா பக்கத்துல யாரெல்லாம் நிக்கிறாங்க பாரு ஒரு கை குழந்தையில இருந்து சின்ன பையன் பெரியவங்க எல்லாரும் யார் பக்கத்துல இருக்கிற நம்ம வீட்டில் நம்ம நாலு பேர் இருந்தோம்னா அம்மாவை அம்மா பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் இருக்குது யார் நம்ம மனையில் நாலு மந்தி இத்தேவி என்ற அம்மா பக்கத்தில் இருக்கத்தவரு யாரோ நம்ம நம்ம தம்பி அல்லது தங்கச்சி தான் என்ன செய்வாங்க அவங்க ரொம்ப பாசமா அம்மா பக்கத்திலேயே ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க அம்மா அதை தங்கி நம்ம கூட சொல்லுவோம் ஏமா அவன் அவனை மட்டும் நீங்க வச்சுக்கோ அவன் மேலதான் அவனுக்கு ரொம்ப பாசம் அப்படிலாம் சொல்லி போகல அவன மாத்திரம் எடுக்கும் அவனந்திர நீங்க தும்ப இஷ்டம் என்பதாக எடுத்துவா இல்லவா யார் மேல அன்பு இருக்கோ அவங்க எல்லாம் ஏச பண்ண வச்சுவாங்க பக்கத்துல வச்சுக்கிடுவாங்களாம் அவனை அணைத்து கொள்வாங்க அப்படின்னு பைபிள்ல இருக்குது யார மேலே ஏசப்பனுக்கு பிரீத்தி ஆகிதியோ அவரன் பக்கத்தில் அவரன் அப்பிக்கொள்ளுத்தார் என்பதாக சத்தியவேதத்தில் ஹேளல்பட்டிது யோசிச்சு பாரு இந்த மூக்கு மட்டும் இவ்வளவு நீளத்துக்கு தான் நல்லா இருக்குமா ஸ்வல்ப யோசிச்சு நோடு மூக்கு மாத்திரம் அஷ்டு உத்தக்கு இதர சென்னாகிருத்ததா காது மட்டும் இங்க இருந்து இங்க வரைக்கும் இவ்வளவு பெருசா நல்லா இருக்குமா கிவி மாத்திரம் அஷ்டு தொட்டதாக இதர சென்னாகி காணுத்ததா உங்க கை பாரு நம்ம கையன்னு நோடிரே எல்லா விரலும் எல்லா பெரலும் ஒரே உயரத்துல ஒரே அகலத்து ஒரே சைஸ்ல ஒரே மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் ஒந்தே சைஸ்னல் இத்தரே ஒந்தே தர இத்தரே ஹேகிருத்ததே
தோசை கரண்டி மாதிரி இருக்கும். எதாவது பிடிக்க முடியுமா, சாப்பிட முடியுமா, எழுத முடியுமா, எனது தின்னலோ பரியலோ சாத்தியவாகுத்ததா? இந்த கையில் இந்த ரேகை இருக்கு பார்த்தியா, இந்த கையுடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஒன்னைய தவிர இந்த உலகத்துல வேற யாருக்குமே இந்த டிசைன் கிடையாது. நினைக்க பிற்றே லோகத்தில் வேற யாருக்கும் ஆ டிசைன் இருப்பதில்ல. அந்த அளவுக்கு உன்னை ஏசப்பா ஸ்பெஷலா படைச்சிருக்கிறாங்க. கை தட்டி ஏசப்பாக்கு நன்றி சொல்லு. அச்சர மட்டுக்கு தேவரு என்ன சிரேஷ்டவாகி சிருஷ்டிச்சிதர கைகளை தொட்டி அத்தனை மகிமைப்படிச்சிரி. அப்ப ஏசப்பா உன் மேல வச்சிருக்கிற அன்பு உனக்கு இப்ப புரியுதா? ஏசப்பா நம்ம மேல இருக்கிற பிரீத்தி நமக்கு அர்த்தவாகுத்தியா? இந்த உலகத்தை விட, இந்த வானத்தை பூமியை விட, இந்த எல்லாத்தை விட உன் மேல ஏசப்பாக்கு ரொம்ப அன்பு. பூமி ஆகாஷ இவெல்லாம் மேலே ஏசப்பனுக்கு பிரீத்தி ஜாஸ்தி. இந்த உலகத்துல இப்ப பெங்களூர்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஏய் உன் மேல எனக்கு ரொம்ப பாசமா இருக்கு. பெங்களூர்னல்ல இருக்கிறத நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நோடி ஹேள்தாரே, நம்ம மேல எனக்கு பஹல இஷ்டவாகிது. உனக்காக நான் உயிரியே கொடுப்பேன், நினகோஸ்கர நான் பிராணவனே கொடுத்தேனே. நீ இல்லாம நான் வாழ முடியாது, நீ இல்லதே நான் இந்த பதுக்கல் ஆகுவதில்ல. நீ தான் எனக்கு ரொம்ப இஷ்டம், நீ எந்திர எனக்கு பஹல இஷ்டா. நம்பாத, அதனு நம்ப வேடா. உன் மேல உங்க அம்மாவை விட உங்க அப்பாவை விட பல ஆயிரம் மடங்கு அதிகமா இயேசு மேல் அனுபவித்திருக்கிறார். நின்ன மேலே நின்ன தந்தை தாய்களின் சாவிராந்திர அர்த்த மட்டிக்கே தேவரு நின்ன மேலே பிரீத்தியை நிட்டிருந்தாரேன். அதனால யாரோ சொல்ற அன்புன்னு நினைச்சு வம்புல போய் மாட்டிக்கிறாரு. யாரோ எழுதத்தக்கந்த பிரீத்தியிலே ஹோகி இக்கட்டினாலே சிக்காக்கோ பேடா. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்களுடைய லைஃப் ஸ்பைல் ஆனதை எங்க கண்ணன்ல பார்த்திருக்கோம். நிறைய பிள்ளைங்களுடைய பிரச்சனையை காதால கேட்டிருக்கிறோம். இதின அநேக மக்கள பதுக்கு கெட்டோகிருவதன்னு கண்ணிந்த நோடிதேவே கிவியிந்த கேடிதேவே. எங்க அம்மா என்கிட்ட அன்பா இல்ல, ஆனா அந்த பையன் என் மேல அன்பா இருக்கான். நன்ன தாய் நன்ன பலி பிரீத்தியாகிலாதே ஹுடுக நன்ன ஜொத்தே பிரீத்தியாகிதானே. எங்க அப்பா என்ன நேசிக்கிறதில்ல, ஆனா அந்த பொண்ணு என்ன ரொம்ப நேசிக்குது. நன்ன தந்தை நன்ன பிரீத்திசுவதில்லாதே ஹுடுக நன்ன பலவாகி பிரீத்திசுத்தாளே. அப்படி அன்பை தேடி இன்னைக்கு நிறைய பேரு மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கான், வெளியே வர தெரியல. அரீத்தியாகி அப்ரீத்தியன்னு ஹுடுக்கி அநேகரு சிலுக்கி கொண்டிருந்தாரு, அதிலிருந்து ஹொரகி பரல் ஆகுத்தில்ல. ஒருவேளை அந்த மாதிரி அன்புல இருந்தனா இன்னைக்கு கட் பண்ணிரு. ஒருவேளை ஆரித்திய தந்த ஒரு பிரீத்தியில் இதர அதனு இதின கட் மாடு. ஏன் தெரியுமா? யாக்கி கொத்தா இன்னைக்கு உள்ள பையங்கள்லாம் நான் உனக்காக உயிர் தருவேன் சொல்லுவான். இதின இருக்கந்த ஹுடுகரவெல்லாம் சுந்தரவாகி பிரீத்திய பிராணவனு கொடுத்தேன் என்பதாக எழுத்தாரே. ஆனா உனக்காக ஒருத்தர் உயிர் கொடுத்துட்டாரு. ஆதரே நினகோஸ்கர ஒரு ஜீவவನ್ನು கொட்டாகிதே. கடைசி சுற்றத வரைக்கும் உனக்காக ஒருத்தர் சிந்திட்டாரு. கொனைய ஹனிய ரத்தகோஸ்கர தனக்க நினகோஸ்கர ஒரு செல்லிதாரே. ஏன் தெரியுமா? யாக்கே கொத்தா உன்மேல ஏசப்ப கண்பு. நின்ன மேல ஏசப்பனிகே பிரீத்தி. யார் உன்னை அதிகமா நேசிக்கிறாங்க நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அவங்களை விட அதிகமா ஏசப்ப உன் மேல அனுபவிச்சிருக்கிறாரு. யாரு நின்னு அதிகமாக பிரீத்திசுத்திதாரே என்பதாக நீ நினைச்சுத்தியோ அதுக்கிந்தலும் ஹெச்சாகி பிரீத்திசத்தக்கந்தவரு பிரித்தாரே. அதனால நீ கவலைப்படாத, அதகோஸ்கர நீ சிந்தை மாடபேட. உன்னை அன்பு செலுத்த என்ன சொல்லுவீங்க? முதல் காரியம் அன்புள்ளவர். சொல்லுங்க, அன்புள்ளவர். என் மேல உண்மையா அன்பு வச்சிருக்கிறவர் இயேசு. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க சார், இயேசு யார்? இயேசு யாரு? சத்தமா சொல்லுங்க சார். நம்ம கருப்பா இருந்தாலும், கலரா இருந்தாலும், கலராகித்தரும் நம்மளை நேசிக்கிறது யாரு? நம்ம பிரீத்திசுவது யாரு? உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னைய பார்த்து ரொம்ப கேவலமா பேசியிருப்பாங்க. என்ன ஸ்நேகிதர் நின்னு நோடி கேவலமாக மாத்தாடி இருத்தாரு. இவனால எல்லாம் முடியாதுடா, இவன் தோத்து போறவன்னு சொல்லியிருப்பாங்க. இவன் இந்த ஆகுவதில்லை, இவன் சோத்து ஹோகுத்தான் என்பதாக எழுதியிருத்தாரு. அம்மா கூட ஒரு சில நேரம் உன்னைய பார்த்தாலே அவங்களுக்கு எரிச்சலா இருக்கும். நம்ம தாய் சக நிம்மன நோடித கூடலே இவருக்கு கோபமாக இருத்ததே. உனைய கோபத்துல திட்டுவாங்க, ஏசுவாங்க. கோபத்திந்த நிம்மனு பயுத்தாரே, மாத்தாடுத்தாரே. ஆனா ஏசப்பா உன் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. அதே ஏசப்பா நிம்ம மேல அதிகமாக பிரீத்தியை நிட்டிருந்தாரே. நீங்க ஏசப்பா மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க? நீவு ஏசப்பா மேல எச்சு பிரீத்தியை நிட்டிருந்தீரி. இவ்வளவா? இஷ்டா? எவ்வளவு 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 காமிங்க? எவ்வளவு? அங்க ஒரு தம்பி சொல்றான், இவ்வளோ அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் ஏசப்பா உங்ககிட்ட எதிர்பார்க்கறாங்க. நம்ம யார் மேல அனுபவிக்கணும்? நம்ம யார மேல பிரீத்தி என்னிட? ஏசப்பா மேல. சரியா? மேலே. சரி, ரெண்டு கரங்களை உயர்த்தி அலலியா சொல்லுங்க பாக்கலாம். ஹாலேலூயா. பாய்ஸ் எல்லாம் சொல்லுங்க ஹாலேலூயா.
இப்ப இரண்டாவது இயேசு யாருங்கறத பார்க்க போறோம் இயேசு யாரு என்பதை நோடலிதேவ முடிஞ்ச உடனே கேள்வி கேப்போம் முகித நந்தர பிரச்சனை கேளுத்தேனே யார் நல்லா ஆன்சர் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு gift காத்து இருக்குது யாரு சென்னாகி உத்தர கொடுத்தாரோ அவங்களுக்கு gift காதிது இரண்டாவது இயேசு யார் அப்படினா இரண்டாவது இயேசு யாரு அந்த அந்த பிக்சரை பாருங்க ஆ பிக்சரை நோடிரே ஜீசஸ் யார் அப்படினா ஜீசஸ் அவங்க நம்மள bless பண்றவங்க ஜீசஸ் யார் அன்றே அவரு நம்மனு ஆசீர்வதிசுவந்தவரு நம்மள ஆசீர்வதிக்கிறவர் நம்மனு ஆசீர்வதிசுவந்தவரு பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க இயேசப்பா உன்னை ஆசீர்வதிப்பாங்க பக்கத்துல கை கொட்டி ஹேளிர இயேசப்பா நம்மனு ஆசீர்வதிசுதாரே கை கொடுத்தீங்களா ரெண்டு பக்கத்துல உள்ளவங்க கை கொடுங்க இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க இயேசப்பா நம்மனு ஆசீர்வதிசுதாரே ஹalleluya ஹalleluya இயேசப்பாக்கு நல்ல ஒரு கிளாப் பண்ணலாமா இயேசப்பா சென்னா வந்து கிளாப் பண்ணனவா சோ நம்மள bless பண்றது யாரு நம்மனு ஆசீர்வதிசுவது யாரு நம்மள பட நம்மள படைச்ச இயேசு நம்மள ஆசீர்வதிக்கிறாங்க நம்மனு சிருஷ்டி மாடினந்த இயேசு நம்மனு ஆசீர்வதிசுதாரே ஒருவேளை நீ நினைக்கலாம் அண்ணா எங்க வீடு ரொம்ப சின்ன வீடா இருக்குனே அப்படி நினைக்கலாம் ஒருவேளை நீ நினைச்சபோது அண்ணா நம்ம மனை ரொம்ப சிக்கதாகிதே அண்ணா அண்ணா எங்க அப்பாவுக்கு சரியான வேலையே இல்லனே ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கலாம் நம்ம தந்தைக்கு சரியாதந்த கெலசை இல்ல பஹல கஷ்டப்படுதாரே என்பதை கேளு அண்ணா எங்க வீட்ல ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கு அண்ணா நம்ம மனைலி பஹல சாலத கஷ்டவிதே ஒருவேளை உங்க வீட்ல வியாதியோட இருக்கலாம் ஒருவேளை நம்ம மனைலி வியாதி வந்து கேரபகுது எனக்கு படி இப்பே எனக்கு வர மாட்டேங்குனே நன்கி விதியே பருத்தில்ல அண்ணா எங்க फ्रेंड्सலாம் நல்லா படிக்கறாங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாங்க என்னால படிக்கவே முடியலனே நம்ம फ्रेंड्स எல்லாம் சென்னாகி ஓதுதாரே ஃபர்ஸ்ட் ரேங்க் தேடி கொடுத்தாரே ಆದ್ರೆ நான் இந்த ஓதலே ஆகுதಿಲ್ಲ எனக்கு டிராயிங் வரைய தெரிய மாட்டேங்கு டிராயிங் வரையல பருத்தில்ல அப்படிலாம் நீ மனசுல கஷ்டத்தோட வந்திருக்கலாம் அரிதிகல மனசினலி கஷ்டத்தோடங்கே வந்திரபோ சில பசங்க விளையாட்டுல தோத்துக்கிட்டே இருப்பாங்க கேல மக்களு சோத்து ஹோகுதலே இருத்தாரே ஆனா இயேசுப்பா அந்த விபிஎஸ் க்கு ஏன் அவனை கூட்டிட்டு வந்திருக்காங்க தெரியுமா இயேசுப்பா நம்மனு யாக்கே விபிஎஸ் க்கு கடந்து கொண்டு வந்திதாரே கொண்டா உங்களை bless பண்றதுக்காக நம்மனு bless மாடுவதற்கு ஆசீர்வதிசுவதற்கு இன்னைக்கு இயேசுப்பாவுடைய கை உங்க மேல பட போகுது இதின இயேசுப்பனா ஹஸ்த நம்ம மேலே வரலிதே ஜீசஸ் க்கு ஒரு கிளாப் பண்ணலாமா ஜீசஸ் க்கு ஒரு கிளாப் பண்ணனவா ஹalleluya ஹalleluya யாருக்கெல்லாம் இயேசுப்பா என்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி விரும்பறீங்க யாரெல்லாம் இயேசுப்பா என்னை ஆசீர்வதிக்கவேக்கும் என்பதை ஆசைப்படுத்தீரி உண்மையாவா நிஜவாகினா அப்போ நீங்க பிரேயர் பண்ணும்போது ஆக நீங்க பிரேயர் மாடுவாக இயேசுப்பா என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லணும் இயேசுப்பா என்னை ஆசீர்வதிசி என்பதை கேளவேக்கும் எங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு சொல்லு நம்ம குடும்பவன ஆசீர்வதிசி என்பதை கேளவேக்கும் என் படிப்பு ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லு வித்யாபியாசவன ஆசீர்வதிசி என்பதை கேளவேக்கும் எங்க அப்பா செய்யற வேலை ஆசீர்வதிங்கன்னு சொல்லு நம்ம தந்தை மாடத்தக்கந்த கேலச ஆசீர்வதிசி என்பதை கேளவேக்கும் கைக்குள்ள போடுங்க கை கிழக்கி ஆக்கி அப்போ இன்னைக்கு விபிஎஸ் க்கு வந்திருக்கிற பிள்ளைகள் மேல இயேசுப்பா உங்களை ஸ்பெஷலா இன்னைக்கு bless பண்ண போறாங்க இதின விபிஎஸ் க்கு வந்திருக்கிற மக்களை இயேசுப்பா ஸ்பெஷலாகி ஆசீர்வதிசலிதாரே எத்தனை பேர் அந்த ஆசீர்வாதம் வேணும் எச்ச மந்திக்கு ஆசீர்வாதம் வேக்கு ஹalleluya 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 சரி ஃபர்ஸ்ட் இயேசு யாரு முதல்ல இயேசு யாரு அன்புள்ளவர் இரண்டாவது இருக்கிறவர் பாருங்க இயேசுப்பாவை தேடி நிறைய குழந்தைங்க வந்தாங்க இயேசுப்பன்னு ஹுடுக்கி अनेक மக்கள் வந்தரும் இயேசுப்பாவை தேடி வந்த பிள்ளைகளை இயேசுப்பா என்ன பண்ணாங்க தெரியுமா முதல்ல இயேசுப்பன்னு ஹுடுக்கி வந்த மக்களன்னு இயேசுப்பா என்ன மாடிதரு அவங்களை அணைத்து கொண்டாங்க என்ன பண்ணாங்க அவங்களை தப்பி கொண்டரும் அணைத்து கொண்டு அவ மேல கையை வச்சு bless பண்றாங்க தப்பி கொண்டு அவர் மேல கையை நீட்டி ஆசீர்வதிசிதரும் சோ இன்னைக்கு என்னால முடியல என்னால நான் இதால என்னால ஷைன் பண்ண முடியல அப்படின ஒருவேளை அந்த இடத்துல நீ உட்கார்ந்திருக்கலாம் இது என்ன நான் இந்த ஆகுதில்ல நான் இந்த ஷைன் ஆகல ஆகுதில்ல என்பதை வந்து வேலை கூத்திரபகுது இயேசுப்பா நீங்களை ஸ்பெஷலா ஆசீர்வதிக்க போறாங்க இயேசுப்பா நம்மை விசேஷவாகி ஆசீர்வதிசலிதாரே பைபிள்ல பாத்தீங்கன்னா இயேசுப்பா ஆபிரகாம் அண்ணனை ஆசீர்வதிச்சிருக்காங்க பைபிள்ல நோடுவதாதரே இயேசுப்பா ஆபிரகாம் அண்ணனை ஆசீர்வதிசிதாரே யோபனன ஆசீர்வதிச்சிருக்காங்க யோபனன ஆசீர்வதிசிதாரே பைபிள்ல இருக்கிற எல்லா கரெக்டர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இயேசுப்பா bless பண்ணத பார்க்க முடியும் பைபிள்ல இருக்கிற பிரதியொரு கரெக்டர்ஸ் அண்ண நோடுவதாதரே அவரை ஆசீர்வதிசி அன்னு நோடபகுது உங்க பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார் நம்ம எஸ்ரன்னு தேவர் பிரக்யாதி படிசுத்தாரே எத்தனை பேருக்கு அந்த ஆசை வேணும் எச்சமந்திக்கு அந்த ஆசீர்வாதம் வேணும் ஆசீர்வாதம் எச்சமந்திக்கு வேக்கு உங்க பேர் பெருமையாகணும் நம்ம எஸ்ர ஹெம்மைகொள்ளவேக்கு உங்க ஸ்கூல்ல நம்ம ஸ்கூல்ல ஷாலையில உங்க டியூஷன்ல நம்ம டியூஷன்ல உங்க ஏரியாவுல நம்ம ஏரியால உங்க சர்ச்சல நம்ம சர்ச்சனல்ல அந்த தமிழ்நாட்டுல குடும்பத்தை
ஒழுக்கமுள்ள பிள்ளையா இருக்கணும் நான் ஒளே உடகனாகிறபேக்கு இயேசுவே இயேசுவே உங்க கரத்தை நிம அஸ்தவன்னோ என் மேல வச்சி நான் மேலிட்டு என்ன bless பண்ணுங்க நான் ஆசீர்வதிசேன் ஆமென் ஆமென் சரி ஃபர்ஸ்ட் இயேசு யாரு முதல்ல இயேசு யாரு அன்புள்ளவர் இரண்டாவது யாரு ஆசீர்வதிக்கிறவர் ஆசீர்வதிசுபவரு மூணாவது இயேசு யாரு மூரனேது இயேசு யாரு நான் பாக்க போறேன் இப்போ நம்ம நோடலிதேவே உலகம் தர முடியாதது பணத்தால பெற முடியாதது தேவனிடத்தில் நேரடியாக நமக்கு வந்து சேருகிறது எல்லாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்றே லோகத்தின் கொடலாரதோ ஹனதின் சம்பாதிசலாரதோ தேவரின் நேராகி நமக்கு சிகத்தக்கந்தது உங்களுக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா நமக்கு அர்த்தமாகுவ ರೀತಿಯಾಗಿ ಹೇಳಬೇಕಂದ್ರೆ உங்களுக்கு அறிவே இல்லையா உங்களுக்கு புத்தி இல்லவா இல்ல முட்டாளா நீ தட்டனா அப்படி நம்மள யாராவது திட்டிட்டாங்கன்னு வெச்சுக்கோ ರೀತಿಯಾಗಿ நம்மನ್ನ யாராவது பைதரே சூப்பர் மார்க்கெட்ல போய் இந்த அண்ணே எனக்கு முட்டாளன்னு சொல்லிட்டாங்க எனக்கு இந்த அறிவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க எனக்கு 1.5 கிலோ அறிவு தாங்க சூப்பர் மார்க்கெட் போய் நம்ம அண்ணா எனக்கு புத்தி இல்ல இந்த பைத்திட்டாரே எனக்கு 1 கிலோ புத்தி கொடு என்பதாகி கிடைக்குமா சிகுத்ததா கிடைக்குமா இந்த ஞானம் யார் தர முடியும் நானவனு யாரு கொடுக்க சாத்தியம் நம்ம சுகம் யார் கொடுக்க முடியும் நம்ம சௌக்கியத்தை யாரு கொடுக்க சாத்தியம் பாதுகாப்பு யார் கொடுக்க முடியும் சம்ரக்ஷணையை யாரு கொடுக்க சாத்தியம் வீட்ல இருக்கறவங்க அம்மா அப்பா பாதுகாப்பு ஸ்கூலுக்கு போனா டீச்சர் பாதுகாப்பு பணம் எப்போ உங்களுக்கு பாதுகாப்பு யாரு ஆமா இப்போ ஒரு 1.5 லட்சம் ரூபாய் பேங்க்ல போய் எஸ்பி பேங்க்ல போய் நான் டெபாசிட் பண்ணிட்டு எங்க வீட்டு அட்ரஸ் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் மழை பெய்யணும் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்தா மழை பெய்யுமா அது யாருக்கு கொடுக்கறது அப்போ தேவன் நமக்கு கொடுக்கிற தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகிற எல்லாமே ஆசீர்வாதம் நமக்கு தேவரின்ட சிகுவது எல்லவும் நமக்கு ஆசீர்வாதம் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தை தராங்க சாரீரிக பிரகாரவாதந்த ஆசீர்வாதவன்னு கொடுத்தாரு யோசித்து பாரு உன்னை மாதிரி எத்தனை பிள்ளைங்க ஆஸ்பத்திரியில மூக்குல டீப்பு போட்டு கையில் நரம்புங்களாம் ஊசி போட்டு இங்கே ஒரு ஊசி போட்டு பசிக்குது அப்படின்னு வாங்க ஆனால் அவங்களாம் சாப்பிடவே முடியாது ஆனா இயேசப்ப உன்ன சுகமா வச்சிருக்காங்கல்ல அரே இயேசப்ப நம்மன சௌக்கியமாக இட்டிட்டாரல்ல அதுதான் ஆசீர்வாதம் அதே ஆசீர்வாதம் நான் சொல்ற புரியதா எழுவது அர்த்தவாகுது நிறைய பேருக்கு அம்மா இல்லாம இருக்காங்க अनेகருக்கு தாய் இல்லதே இருக்காரு நிறைய பேருக்கு அப்பா இல்லாம இருக்காங்க अनेகருக்கு தந்தை இல்லதே இருக்காரு நல்ல வீடு இல்லாம இருக்காங்க எல்லவருக்கு மனை இல்லதே இருக்காரு நல்ல ஸ்கூல் இல்லாம இருக்காங்க உள்ள ஷாலே இல்லதே இருக்காரு அதெல்லாம் உனக்கு இருக்குல்ல அதே அதெல்லாம் உனக்கு இதுல அதான் ஆசீர்வாதம் அதே ஆசீர்வாதம் புரியதா அர்த்தவாகுது இயேசப்ப என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்றீங்க இயேசப்ப உன்னை ஆசீர்வதிச்சிருக்காங்க அப்படி நம்புறவங்க கைத்து இயேசப்ப கரண்டி சொல்லு ஆசீர்வதிசேம்பதாகி கேடிதீரே அதே இயேசப்ப நம்மன ஆசீர்வதிசிதற ரீதியாக நம்புவவர்ல கைகளை தட்டினேன் இயேசு அன்புள்ளவர் அற்புதம் அன்புள்ளவர் ஆசீர்வதிக்கிறவர் மூணாவது மூரனேது அற்புதம் செய்கிறவர் அற்புதவனு மாடுவந்தவர் இயேசு யாரு இயேசு யாரு அற்புதம் செய்கிறவர் சொல்லுங்க அற்புதம் மாடுவந்தவர் இயேசுவால அற்புதம் செய்ய முடியுமா இயேசுவின் இந்த அற்புதம் மாடல சாத்தியவா அவரால செய்ய முடியாத ஒரு விஷயம் ஒன்னு இருக்கா ஆதன் இந்த மாடலாரதந்த ஒரு விஷய விதியா ஏனா அவர்தான் இந்த உலகத்தையே அவர்கிட்ட அவர் இயேசுங்க நாமத்தினால நம்ம எது கேட்டாலும் நமக்கு கிடைக்கும் இயேசுவெம்ப எசரிந்த நம்ம ஏனனே கேடிதுரும் நமக்கு சிகுத்ததே நான் உங்க முன்னாடி நிக்கிற இந்த அண்ணனை வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது டாக்டர்ஸ் வந்து செத்து போயிட்டாங்க இவங்களை எடுத்துட்டு போய் புதைச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க நான் சிக்க வயசினால் இருக்காரு நான் சத்து ஹோகித்தேனே இவனை ஹோகி சமாதி மாடிடு என்பதாக டாக்டர் செய்து விட்டிருந்தாரு ஆனா அம்மா அதுல நம்ம தாயி எங்க அப்பா எங்க ஃபேமிலியில எல்லாரும் நம்ம தந்தை நம்ம குடும்பத்தவர் எல்லாரும் ஏசப்பா ஏசப்பா இந்த குழந்தைய நான் ஊழியத்துக்குன்னு சொன்னேனே இந்த மகுவன்னு சேவைக்கு என்பதாக ஹெளிதேனல்ல பெணத்தவா ஊழியத்துக்கு கொடுக்க முடியும் என்னவன்னா நான் சேவைக்கு கொடுக்க சாத்திய என் பிள்ளைக்கு உயிர் தாங்க நம்ம மகுவுக்கு ஜீவவன்னு கொடி நான் ஊழியத்துக்குன்னு என் பையனை கொடுத்துருவேன் சேவைக்கோஸ்கர நம்ம மகனை கொட்டு விடுத்தேனே அப்படி ஜோம் பண்ணதுனால அரீதைக்கு பிரார்த்திச்சதரிந்த இன்னைக்கு உங்க முன்னாடி உயிரோடு நின்னு பேசிட்டு இருக்கேன் இதின நம்ம முன்னே நின்து ஜீவந்தவாகி மாட்டாடுத்திதேனே செத்து போன ஒரு ஆளை உயிரோடு எழுப்பி உங்க முன்னாடி நிக்க முடியுமானா சத்து ஹோதந்த ஒப்ப மனுஷனன்னு ஜீவந்தவாகி எபிசி நம்ம முன்னே நில்லிசலு சாத்தியவாதரே நீயும் உனக்கும் ஏசப்ப அற்புதம் செய்ய முடியுமா முடியாதா நினகு ஏசப்ப அற்புதம் மாடல சாத்தியவா இல்லவா
பைபிள்ல நிறைய அற்புதங்களை நம்ம கேக்குறோம் பைபிள்னல்லி अनेक அற்புதங்களను ನಾವು கேளுதே காணா ஒரு கல்யாண வீட்ல அற்புதம் பார்த்தோம் காணா ஒரு மதுவே நல்லி ஒரு அற்புதவன நோடுதேவே அஞ்சு அப்போ ரெண்டு மீனை வச்சி இயேசுப் அற்புதம் செஞ்சத கேட்றுகிறோம் ஐந்து ரொட்டி இரண்டு மீனை நிட்டு இயேசுப் அற்புதம் மாடுதன்னு கேளுதேவே கண்ணு தெரியாதவங்க கண்ணு தெரிஞ்சது காது கேட்காதவங்க காது கேட்டது நடக்க முடியாத நடந்தாங்க குஷ்டரோகம் முடியாதவங்க சுகமானாங்க இப்படி பைபிள்ல நிறைய அற்புதங்களை பார்க்கறோம் கண்ணு காணதே कणु कानिसितु नडेयलारदंतवरु अनेक संगतिगळन्नु सत्यवेददल्लि नोडुत्तेवे पडत पात्तीना तेरियुम इंद अण्णे एन्नना रोम्ब आश्चर्यमा पाक्करांगल्ल चित्रवन्नु नोडुवुदादरे काणुत्तदे ई अण्णा नोडि ओंदु आश्चर्यवागि नोडुत्तिद्दारे एन्ना इदक्कु मुन्नाडि अवंगा वेरे एदुवुमे पार्त्तदिल्ल परदतिलिरुंदु याकेंद्रे इवरु हुट्टिद्दागिंद बेरे यावुदन्नु अवरु नोडिरलिल्ल இவர் பார்த்து எனக்கு அது தெரியுது இது தெரியுதுன்னு சொல்லும்போது பக்கத்துல ஒரு ஆச்சரியமா பார்க்கறாங்க பாருங்க இவர் நோடி நனக்கு அது இது காணிசுத்தது என்பதை ஆச்சரியகரமாகி நோடுத்திದ್ದಾರೆ ஏன் தெரியுமா யாக்கே ಗೊತ್ತಾ இயேசு இயேசு அவங்க மண்ண குழப்பி அவங்க உமிழ்நீர்னால மண்ண குழப்பி கண்ணல வச்சி இந்த குளத்துல கழுவ சொன்னாங்க இயேசு சொன்ன மாதிரியே அவங்க செஞ்சதுனால குளத்துல கழுவி இப்படி கண்ண திறந்து பார்த்தா இது வரைக்கும் பிறந்தல கண்ணே தெரியாது இப்ப கண்ணு தெரியுது இயேசு உகிளிய மண்ணனு ஹெத்தே கண்ணிகே ஆச்சே குளத்தலே ஹோகி மக்கவன தொளி எம்பதாகி அரிதேகி தொளிதுக்கொண்டு நோடிதாக அவர கண்ணு காணிசிது இந்த மாதிரி இயேசுப்ப நிறைய அற்புதம் செஞ்சிருக்காங்க இரிதேகி இயேசுப்ப अनेक அற்புதங்களை மாடிதாரே ஓகாந்திருக்க டீச்சர்ஸ் கேட்டிங்கனா அவங்க அவங்க இயேசுப்ப செஞ்ச அற்புதத்தை நிறைய சொல்லுவாங்க இல்ல கூதிர்தக்கந்த டீச்சர்ஸ் ನಲ್ಲಿ ಬಳಿ ಕೇಳಿದರೆ ಅವರಿಗೆ இயேசுப்ப ಮಾಡಿದಂತ அற்புதಗಳನ್ನು ಹೇಳುತ್ತಾರೆ ನಾವು போற இடத்துல ನಾವು ಹೋಗತಕ್ಕಂತ ಸ್ಥಳದಲ್ಲಿ ஒரு பொண்ணு வந்து வேகமா ಅಂತ ಓಡಿ ಬಂದாங்க ಒಂದು ಹುಡುಗಿ ವೇಗವಾಗಿ ನನ್ನ ಬಳಿ ಓಡಿ ಬಂದಳು ಅಣ್ಣ போன ವರ್ಷ ನೀವು VBS ಗೆ ಬರುವುದು சொன்னீங்கಲ್ಲ ಅಣ್ಣ 3 ವರ್ಷ VBS ಗೆ ಬರುವಾಗ ನೀವು ಹೇಳಿದಿರಲ್ಲ ಎಂಗ ಅಪ್ಪಾಕ್ಕಾಗಿ ಜೋಮ್ ಅನ್ನು சொன்னீங்க ನಮ್ಮ ಅಪ್ಪಗೋಸ್ಕರ ಪ್ರಾರ್ಥಿಸಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದಿರಿ ಎಂಗ ಅಪ್ಪಾಕ್ಕಾಗಿ ನಾನು ಜೋಮ್ ಅನ್ನು ನಮ್ಮ ಅಪ್ಪಗೋಸ್ಕರ ಪ್ರಾರ್ಥಿಸಿದೆ ಇಪ್ಪ ಎಂಗ ಅಪ್ಪ ಚಾರಯ ಕುಡಿಕರದೇ ಇಲ್ಲ ಈಗ ನಮ್ಮ ತಂದೆ ಸಾರೈ ಕುಡಿಯುವುದಿಲ್ಲ ಎಂಗ ಸಂಪಾದಿತೆಲ್ಲ ಎಂಗ ಅಪ್ಪ ಎಂಗ ವೀಟಕ್ಕೆ ಬಂದು ಕೊಡುಕರಾಂಗ ಅವರು ಸಂಪಾದಿಸುವುದೆಲ್ಲವನ್ನ ನಮ್ಮ ಅಪ್ಪ ಮನೆಗೆ ತಂದೆ ಕೊಡುತ್ತಾರೆ ಅಂದ ತಂಗಚಿ ಉನ್ಮಯ ಯೇಸಪ್ಪ ಕಡೆ ಜೊಮ್ಮಣ್ಣ ಆ ತಂಗಿ ನಿಜವಾಗಿ ಯೇಸಪ್ಪನ ಬಳಿ ಪ್ರಾರ್ಥಿಸಿದಳು ಯೇಸಪ್ಪ ಜೊಮ್ಮ ಕೇಟು ಅವಂಗ ಅಪ್ಪವ ಮಾತಿರ್ಕರಾಂಗ ಯೇಸಪ್ಪ ಪ್ರಾರ್ಥನೆಯನ್ನು ಕೇಳಿ ಅವರ ತಂದೆಯನ್ನು ಮಾರ್ಪಡಿಸಿದ್ದಾರೆ ಉಂಗ ಜಪತ ಯೇಸಪ್ಪ ಕೇಳಕ ಮುಡಿಯೋ ಮುಡಿಯಲ್ಲ ನಿಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆಯನ್ನು ಯೇಸಪ್ಪ ಕೇಳಲು ಸಾಧ್ಯವಾ ಇಲ್ಲವಾ அன்னைக்கு ஒரு தங்கச்சி சொன்னாங்க இயேசுப்பா கிட்ட இன்ன ஜொம்மனால கேக் கிடைக்கும்னு சொன்னீங்க இல்ல இயேசுப்பன பலி ஏனே பிரார்த்திச்சிதற சிகுத்ததே என்பதை ஹெளிதிரல்ல இந்த பெங்களூர்ல தான் அபிஷேக கூட்ட முடிஞ்ச உடனே ஒரு தங்கச்சி போய் அவங்க அம்மா படுக்கு படியா சோமலாம இருந்தாங்களாம் பக்கத்துல முழங்கால் போட்டு அபிஷேகத்தை நிரஞ்சி ஜொம்மண்ணி அம்மா எந்திரிங்கம்மா இயேசுப்பனுக்கு சுகம் கொடுத்துட்டாங்கம்மா அப்படி சொன்னா அவங்க மீந்திருச்சு வந்துட்டாங்களாம் பெங்களூர்ல அபிஷேக கூட்ட முகிசி ஹோத நந்தர உடகி மனைல அபிஷேகத்தந்தே பிரார்த்திசி தாய் எதேடி என்பதை ஹெளித தாய் உஷார் இல்லதந்தவரு எத்தி கூதரந்த இங்க நடந்ததா இல்ல நடந்ததே அவங்களுக்கு இயேசு பர்ப்பஸ் செய்யணும் ஒன செய்ய முடியுமா முடியாதா அவங்க இயேசு அற்புதம் மாடிதர நிமகே மாடலு சாத்தியவ இல்லவா இன்னொரு சாட்சி சொல்லி முடிக்கிறேன் மத்தொரு சாட்சியை எழி முகிசித்தேனே அரக்கோணம்னு சொல்லி சென்னை பக்கத்துல ஒரு ஊர் இருக்குது அரக்கோணம் எம்ப சென்னை பாகத்தில் ஒரு ஊர் இதே இங்க எப்படி வருஷம் வருஷம் ரெகுலரா நான் விபிஎஸ் க்கு வரேனோ அதே மாதிரி அங்க நான் போவேன் இல்ல ஏகே வருஷம் வருஷம் ரெகுலரா விபிஎஸ் க்கு வரதினோ அதே ரீதி அಲ್ಲಿ ஹோகுவே அங்க அந்த மக்களுக்கு இந்த மாதிரி விபிஎஸ் நடத்தும் போது இயேசுப்பா நாமத்தால எதை கேட்டாலும் உனக்கு இயேசுப்பா தருவாங்க நீ இயேசுப்பா கிட்ட ஜெபம் பண்ணுன்னு சொன்னேன் ಅಲ್ಲಿಯೂ ಯೇಸಪ್ಪನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಏನೇ ಕೇಳಿದರೂ ಸಿಗುತ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ಇದೇ ರೀತಿಯಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸಿ ಅವರಿಗೆ ಹೇಳಿದೆ ಅಪ್ಪ ಒಂದು ಪೊಣ್ಣು ಆಗ ಒಂದು ಹುಡುಗಿ ಏನಕ್ಕೆ ಒಂದು ನಾಳೆಕ್ಕೆ ಪರಂದನಾಳ್ ಏನದು ನನಗೆ ನಾಳೆ ಜನ್ಮದಿನ ಬರ್ತ್ಡೇ ಬರ್ತ್ಡೇ ಅಣ್ಣ ಎಂಗ ವೀಟ್ಲ ಒಂದು ಡ್ರೆಸ್ ಎತ್ತು ಕೊಡ್ಕರದಕ್ಕೆ ವಳ್ಳಿಯೇ ಇಲ್ಲ ತುಂಬ ಕಷ್ಟಪಟ್ಟ ಕುಟುಂಬ ಆದ್ರೆ ನಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಒಂದು ಡ್ರೆಸ್ ಅನ್ನು ಖರೀದಿಸಿ ಕೊಡಲು ಇಲ್ಲ ಸಾಧ್ಯವೇ ಇಲ್ಲ ಬಹಳ ಕಷ್ಟವಾದಂತ ಕುಟುಂಬ ಅಣ್ಣ ಬೆಂಜಮಿನ್ ಅನ್ನು சொல்றாங்க ಯೇಸಪ್ಪ ಕಟ ಕೇಟಾ ತರುವಾಂಗಾನು சொல்றாங்க ಅಲ್ಲ ಬೆಂಜಮಿನ್ ಅನ್ನು ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ ಯೇಸಪ್ಪನ ಬಳಿ ಕೇಳಿದರೆ ಸಿಗುತ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ಅಲ್ಲ ಎನಕ್ಕೆ ಪಿಂಕ್ ಕಲರ್ಲ ಒಂದು ಗೌನ್ ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ಜೋಮ್ ಮಂದ್ರಾ ನನಗೆ ಪಿಂಕ್ ಕಲರ್ ನಲ್ಲಿ ಒಂದು ಗೌನ್ ಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸಿದ್ದಾರೆ ಅದು ಮಾತ್ರ ಇಲ್ಲಾಮೆ ಇಂದ ಬ್ಲಾಕ್ ಫೇರಿಯಾ ಬ್ಲಾಕ್ ಫಾರೆಸ್ಟ್ ब्लैक फॉरेस्ट ஒரு கேக் இருக்குலையா அந்த கேக்லாம் என் फ्रेंड्सலாம் சாப்பிட்டதா சொல்றாங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அந்த கேக் நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல ஏசப்பா எனக்கு அந்த கேக் தருவீங்களான்னு சொல்லி அந்த பொண்ணு ஜொம்மண்ணா फ्रेंड्स எல்லாரும் ஹெல்தாரே ब्लैक फॉरेस्ट கேக் சனாகிருத்த அதே ರೀತಿಯದಂತ கேக் ನನಗೆ ಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತಾರೆ ஏசப்பா தருவாங்களா ஏசப்பா கொடுத்தாரா இதெல்லாம் மா தருவாங்க இதெல்லாம்வா கொடுத்தாரே கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா கொடுத்தாரா இல்லவா என்ன நடந்து தெரியுமா ஏனு நடியது ಗೊತ್ತಾ
காலையில 6 மணிக்கு விளக்கே 6 கண்டேக்கு கதவு தட்ட சத்தம் பாகில தட்டத்தக்கந்த ஒரு சப்தம் அந்த மகன் அங்க தரந்து கதவு தரந்து பார்க்கறாங்க அவுடிக்கு பாகிலன தெரிந்து நோடுதாளே பாம்பேயில இருந்து அவங்க ரிலேஷன்லாம் வந்திருக்காங்க அவர ரிலேஷன் எல்லாரும் வந்திட்டாரே எல்லாரும் பிரசன்னாங்க வீட்ல எல்லாம் பண்ணிட்டாங்க இந்த தங்கச்சி விபிஎஸ்க்கு கிளம்பினா எல்லா சித்தமாடிதரி தங்கி விபிஎஸ்க்கே வந்தரு அவன் போம்போது என்ன உனக்கு பிறந்தநாள் தானே எதுக்கு இந்த அழுக்கு Dress போட்டு பழைய Dress போட்டு போற வா உனக்கு நாங்க Dress வாங்கிட்டு வந்திருக்கோம் அம்மா அந்த Dress எடுத்து குடுமா அப்படி சொன்னாங்க நீங்க बर्थडे தானே யாக்கி ஹளே பட்டேன ஹாக்கிதே அம்மா பாயில ஒச பட்டேன தேகுது வந்து கொடு என்பதை கேடிதரு அந்த பாக்ஸ் குடுத்து போய் தரந்து பார்த்தா அந்த பாக்ஸ் தேகுது கொண்டு ஓபன் மாடி நோடிதரே உள்ள பிங்க் கலர் கவுன் உள்ளே பிங்க் கலர் கவுன் பாம்பேல இருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிளம்பிட்டாங்க பாம்பே இந்த எரடு தின ஹிந்தே ஒருட்டிட்டாரே இந்த புள்ளைக்கு என்ன தேவங்கறத இந்த மகுகே ஏனு பேக்கு என்பதன்னு அவ ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி இயேசுப்ப செஞ்சிட்டாரே அவள பிரார்த்திச்சவ முதலே இயேசுப்ப மாடி விட்டுட்டாரே உனக்கு என்ன தேவங்கிறது இயேசுவுக்கு தெரியும் நீங்க ஏனு அகத்தியம் என்பதை இயேசுவுக்கு கொடுத்து நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இயேசுப்ப கொடுத்துருவாங்க நீ பிரார்த்திச்சவக்கிந்த முதலே இயேசுப்ப உனக்கு கொடுத்து விடுவாரே ஏ தெரியுமா யாக்கே கொத்தா இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த லோகவன सृष्टि மாடுவக்கிந்த முதலே மனுஷனை படைச்சிட்டு மனுஷனை सृष्टि மாடி ஐயோ அவனுக்கு தண்ணி குடிக்க வேணும்னு சொல்லிட்டு தண்ணி படைக்கல ஐயோ உனக்கு நீர் பேக்கு என்பதை நீரனை सृष्टि மாடல இல்ல அவன் சாப்பிறதுக்கு பழ வேணும்னு சொல்லி பழத்தை படைக்கல இன்னலு ஃப்ரூட் பேக் என்பதை ஃப்ரூட் அன்னு सृष्टि மாடல மனுஷனை படைப்பதற்கு முன்பதாகவே அவனுக்கு என்ன தேவை அத்தனையும் படைச்சிட்டாரு மனுஷனை सृष्टि மாடுவதற்கிந்த முதல்ல அவனுக்கு என்ன அகத்தியவோ அதனல सृष्टि மாடிதாரு அந்த அளவுக்கு இயேசுப்பவ மேல் அன்பா இருக்காங்க ஆச்சரம் மட்டுக்கு இயேசுப்ப நின்ன மேல் பிரீத்தியாகி உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஆல்ரெடி கிரியேட்டட் நீங்க எல்லாமே இயேசுப்ப ரெடி பண்ணி வச்சிருக்காங்க நீங்க பேக்காததன்னல்ல இயேசுப்ப ரெடி மாடி இட்டிட்டாரு அத விசுவாசிச்சு பெற்றுக்கொள்ளணும் அதனு நம்பி ஹொந்திக்கொள்ளಬೇಕು Dress கிடைச்சிருச்சு Dress சிக்காயிது கேக் கிடைக்கணும்ல கேக் சிகபேக்கல்ல அப்போ இந்த கிளாஸ்ல டீச்சர்ஸ்க்கு எல்லாம் இந்த பொண்ணுக்கு பிறந்தநாள் தெரியும் டீச்சர்ஸ் கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு எல்லாம் உடிகைக்கு बर्थडे என்பதை அது பாஸ்டருக்கு அதுக்கு வந்துச்சு அது பாஸ்டருக்கு விகே அந்த பாஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா கையில இருந்து பைசா எடுத்து ஒரு அண்ணனை கூப்பிட்டு கேக் வாங்கிட்டு வாமான்னு சொன்னாங்க பாஸ்டர் வந்து அண்ணனனு கரைதோ அவன் கைக்கு ஹணவன கொட்டு கேக் தேடி கொண்டு வா என்பதை ஹேளி கழிசிதரு அண்ணா அந்த அண்ணே வாங்கிட்டு வந்த கேக் ಅದ್ರೆ அண்ணா தேடி கொண்டு வந்த கேக் சர்ச்சில் வச்சு எல்லா பிள்ளைங்களுக்கு முன்னாடியும் ஜூம் பண்ணி ஹாப்பி பர்த்டே பாடி கேக் வெட்டும்போது அந்த பிள்ளைக்கு பயங்கர சந்தோஷம் சர்ச்சினால் எல்லாரும் முன்னே இட்டு ஆ கேக்கனு கட் பண்ணுவாக ஹுடுகிக்கு பஹள சந்தோஷ ஏசப்பா கிட்ட ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி ஏசப்பா கிட்ட கேட்டேன்னா கேட்கறத உனக்கு நிச்சயமா கொடுப்பாங்க சிக்க விஷயவாதரும் சரி தொட்ட விஷயவாதரும் சரி ஏசப்பன பலி கேடுவதாதர் அத்தனும் கண்டித்தவாகி கொடுத்தாரே உனக்கு அற்புதம் செய்வாங்க நினைக்கு அற்புதவன்னு மாடுதாரு ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது ஸ்கூல் சாலை ஆரம்பமாகலிது எனக்குலாம் ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு எரடு மக்கள் இதாரே எப்படி ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போறோம் எப்படி படிக்க வைக்க போறோம் என்ன பண்ண போறோம் அப்பலாம் நாங்க நிறைய கஷ்டப்படுவோம் ஆனா கவலைப்பட மாட்டோம் ஏனா இங்க யார் இருக்க ஓதிசலிதேவே ஹேகே கர்ச்சனு நோடலிது பல கஷ்டப்படுதாரே ಅದರೆ ನನಗೆ யார் இதாரே இயேசுப்ப எல்லாம் பாத்துக்குるவாங்க இயேசுப்ப எல்லவன்னு நோடிக்கொள்ளுதாரே இது வரைக்கும் கடனே இல்லாம எங்களை இயேசுப்பா ஆசீர்வதிக்கிறாங்கன்னா இது தனக்கு சாலவே இல்லாதந்தே இயேசுப்பா நம்மனு ஆசீர்வதிசுவதாதரெ உனக்கு அற்புத செய்யமோ முடியுமா முடியுமா முடியாதா அற்புதவன்னு மாடல சாத்தியவா இல்லவா உனக்கு பேப்புக் இல்ல சைக்கிள் இல்ல அது இல்ல இது இல்ல கவலையே படாத இயேசுப்பா கிட்ட போய் கேளு உனக்கு தேவையானதெல்லாம் அவர் தருவார் புக் இல்ல சைக்கிள் இல்ல அது இல்ல இது இல்ல என்பதை சிந்தை மாடபட இயேசுப்பன பலி ஹோகி கேளு அதனு கொடுத்தாரே ஏனா அவர் அற்புதம் செய்கிறவர் யாக்கென்றே அதனு அற்புதவன்னு மாடுவந்தவரு இன்னைக்கு இப்ப நம்ம ஜெபிக்க போறோம் இதின இங்க நம்ம பிரார்த்திசலிதேவே கொஞ்ச நேரத்துல ஜெபிக்க போறோம் ரொம்ப சமயத்தில பிரார்த்திசலிதேவே உனக்கு என்ன அற்புதம் வேணும்னு கேளு நினைக்கு ஏனோ அற்புதம் வேணும் என்பதை கேளு உனக்கு நிச்சயமா இயேசுப்பா அற்புதம் செய்வாங்க கண்டிப்பாக இயேசுப்பா உனக்கு அற்புதம் மாடுதாரு ஜெபனுவீங்களா பிரார்த்திசுதீரா உண்மையா ஜெபனுவீங்களா நிஜமாக பிரார்த்திசுதீரா முதலாவது அன்புள்ளவர் பிரீத்தியாக இருக்கத்தக்கவரு ஆசீர்வதிக்கிறவர் ஆசீர்வதிசுவந்தவரு அற்புதம் செய்கிறவர் அற்புதவனு மாடுவந்தவரு ஓகே மூணு சொல்லுங்க பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் என்னது அன்புள்ளவர் ஆசீர்வதிக்கிறவர் அற்புதங்கள் செய்கிறவர் சரியா நாங்க ஒவ்வொரு வருஷமும் பாம்பேக்கு விபிஎஸ் போவோம் ప్రతి ವರ್ಷವು ಬಾಂಬೆಗೆ ವಿಬಿಎಸ್ ಗೋಸ್ಕರ ಹೋಗುತ್ತೇವೆ ಬಾಂಬೆಯಲ್ಲಿ ನಡೆದ ಒಂದು ಸಂಭವ ಬಾಂಬೆಯಲ್ಲಿ ನಡೆದಂತ ಒಂದು ಘಟನೆ ಒಂದು ಪಾಪ ಬಂದಿಟ್ಟು ಯೇಸಪ್ಪ ಅದ್ಭುತ ಸೇರಾರನ್ನು ಹೇಳಿ ಅಂತ ಪಾಪ ಕ್ಲಾಸ್ ಅಲ್ಲಿ ಟೀಚರ್ சொன்னದ ಕೇಟು ಹೋನಾಂಗ ಒಂದು ಹುಡುಗಿ ಯೇಸಪ್ಪ ಅದ್ಭುತ ಮಾಡುತ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಟೀಚರ್ ಹೇಳಿದನ್ನು ಕೇಳಿ ಮನೆಗೆ ಹೋದಳು ಅವಂಗ ಅಪ್ಪ ಕ್ಯಾನ್ಸರ್
அவர தந்தைக்கு கேன்சர் கேன்சர்ல அப்பா கட்டில படுத்துக்கிறாங்க கேன்சர்னிந்த தந்தை ஆஸ்கியல மலகிட்டாரே இந்த பாப்பா வந்து முட்டிங்கள் போட்டு இந்த உடிகை வந்து மனக்கால் ஊறி கொண்டு அவங்க அப்பா மேல கைய வெச்சி ஜெபம் பண்ணுது தந்தை மேலே அரிதி கைட்டு பிரார்த்திச்சுதாளே ஏசப்பா எங்க அப்பா நிறைய ஹாஸ்பிடல் போயிட்டு வந்துட்டாங்க கேன்சர் கட்டி மறையவே இல்ல குறையவே இல்ல ஏசப்பா நம்ம தந்தை अनेक ஆஸ்பத்திரிகளுக்கு ஹோகிதாரே அதர் கேன்சர் கட்டி அது இன்னும் கடிமை ஆகலில்ல இந்த பாப்பா முளங்கால் போட்டு இயேசுவி நாமத்தினாலே இந்த உடிகை மனக்காலூரி இயேசுவின எசரினல்லி எங்க அப்பா உடம்பல இருக்கு அந்த கேன்சர் கட்டி மாறணும் நம்ம தந்தைய மைனல இருக்கத்த கேன்சர் கட்டி ஓகபேக்கு கேன்சர் வியாதி இருக்கவே கூடாதுன்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க கேன்சர் வியாதி இரலே பாரது என்பதை பிரார்த்திசிதரு அங்க ஒரு அற்புதம் நடந்துது அலி வந்து அற்புதம் நடியது ஏசப்பா அந்த கேன்சர் கட்டிய குணமாக்கிட்டாங்க ஏசப்பா ஆ கேன்சர் கட்டையை குணப்படுத்திதாரே ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்பாங்களா ஏசப்பா நீங்க பிரார்த்தனையை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா கேளுதாரா இல்லவா உங்க ஜெபத்தை கேட்பாங்களா நீங்க பிரார்த்தனையை கேளுதாரா நீங்க பண்ற சின்ன ஜெபத்தை கூட ஏசப்பா கேட்டு அற்புதங்களை செய்வாங்க நீங்க மாடத்தக்கంత சிக்க பிரார்த்தனையை ஏசப்பா கேளு அற்புதம் மாடுதாரே அடுத்து நம்ம பார்க்க போறோம் நந்தரபகி நம்ம நோடலிதேவ ஏசப்பா ஏசப்பா நமக்காக உயிர் கொடுத்திருக்காங்க நமக்கோஸ்கர பிராண ஜீவவன்னு கொட்டிதாரே இந்த படத்துல பாருங்க ஏசப்பா ஏன் சிலுவையை சுமக்கணும் ಈ ಚಿತ್ರದಲ್ಲಿ ನೋಡಿರಿ ಯೇಸಪ್ಪ ಯಾಕೆ ಶಿಲುಬೆಯನ್ನು ಹೊತ್ತುಕೊಳ್ಳಬೇಕು ಯಾ ಮೂರು ಆಣಿಗಳಾಲ ಅಡಿಕೆಪಡನು ಯಾಕೆ ಮೂರು ಆಣಿಗಳಿಂದ ಆತನನ್ನು ಹೊಡೆಯಬೇಕು ಯಾ ತಲೆಯಲ್ಲಿ ಮುಳ್ಕ್ರೀಡ ವೈಕಣು ಯಾಕೆ ತಲೆಯ ಮೇಲೆ ಮುಳ್ಳಿನ ಕಿರೀಟ ಇಡಬೇಕು ಯಾ ಈಟಿಯಾಲ ಕುತ್ತಪಡನು ಯಾಕೆ ಈಟಿಯಿಂದ ಆತನನ್ನು ಚುಚ್ಚಬೇಕು ಯಾ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಪಲ ಮಣಿ ನೇರ ತೊಂಗಣು ಯಾಕೆ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಹಲವಾರು ಗಂಟೆ ಆತನು ಇರಬೇಕು ஏனா யாக்கின்றே இயேசுப்பா உங்களுக்காக எனக்காக நம்ம மேல வச்ச அன்பி நிமித்தமாக நமக்காக உயிர் கொடுத்திருக்காங்க இயேசுப்பா நினகோஸ்கர நனகோஸ்கர நம்ம மேல் இட்டிருக்கிற பிரீதியின் அதன பிராணவன்னு கொட்டிதாரே அண்ணா ஆரம்பத்திலே சொன்னாங்க எந்த ஃப்ரெண்ட்ஸ் எந்த பாய் ஃப்ரெண்ட் எந்த கேர்ள் ஃப்ரெண்ட் நம்பாதீங்க சொன்னாங்க அண்ணா ஆரம்பத்திலே ஹேளಿದ್ರು யாவ பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் யாவ ஃப்ரெண்ட்ஸ் அன்னு நம்பபாரதே போதாய் உனக்கு வேணா ஒரு பென்சில் வேணா தருவாங்க நினகே பேக்கார ஒரு பென்சில் அன்னு கொடுத்தாரே ஒரு பென்னு தருவாங்க அந்த பென்னன்னு கொடுத்தாரே ஒரு கஷ்டம்னா ஒரு 10 ரூபாய் 100 ரூபாய் ஒரு பணம் வேணா கொடுப்பாங்க நீங்க கஷ்டம் வந்தா 10 100 ரூபாய் பண பேக்கறே கொடுத்தாரே உங்களுக்கு உயிர் கொடுப்பாங்களா அரே நிமகோஸ்கர ஜீவ பிராணவன்னு கொடுத்தாரா யாராவது உயிர் கொடுப்பாங்களா யாராவது பிராண கொடுத்தாரா انا உயிர் கொடுத்திருக்காங்க யாரு அது ஜீவ கொட்டிதாரே யாரு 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 யாருக்காக யாரிகோஸ்கர நமக்கு எல்ல இயேசுபாக்கு ஜோரா கிளாப் பண்ணுங்க இயேசுப்பா நமக்காக ஜீவனையே கொடுத்துட்டாங்க ஜீவவன்னே கொட்டிதாரே பாருங்க இயேசுப்பாவுடைய சரீரத்துல இயேசுப்பன శరీரத்தில் ஒரு சொட்டு ब्लड கூட கிடையாது ஒன்று ஹனி இரத்தமும் இல்லல இயேசுப்பா சாட்டையால அடிக்குறாங்க இயேசுப்பனன சாட்டையில ஒடியுதாரே கையில ஆணி அடிக்குறாங்க கைக்கு ஆணியை நோடிதாரே தலையில முள்முடியை வச்சு அடிக்குறாங்க தலைய மேல முள்ளின கிரீட்டவன் இடுதாரே கால்ல ஆணி அடிக்குறாங்க காலுக்கு ஆணியை நோடிதாரே இரத்தம் வடிஞ்சிட்டே இருக்குது இரத்த சுரியுதலே இதே அப்படியே மலை மேல ஏறி சிலுவை தூக்கிட்டு போறாங்க ஆகே சிலுவையை ஒத்துக்கொண்டு பெட்டத மேல ஓகுதாரே அவங்க சரீரத்துல எல்லா ब्लड கீழ சிந்துது அவர் தேகத்தில் இருக்கிற எல்லா இரத்தமும் கிளகி சுரியது கடைசில இயேசுப்பாவுடைய சரீரத்துல உயிர் இருக்கா இல்லையான்னு பாக்கணும் சொல்லிட்டு ஈட்டி வச்சு ஒருத்த என்ன செய்யறான் ஓங்கி விழாவுல குத்துறான் கடைதாகி இயேசுப்பன தேகத்தில் பிராண இதையா இல்லையா என்பதாகி நோடுவதற்கு ஈட்டி தகைத்துக்கொண்டு அதன பக்கைக்கு சுச்சுத்தாரு அவன் விழாவுல குத்துன உடனே பக்கைக்கு சுச்சித கூடலே தண்ணீரும் இரத்தமும் புறப்பட்டு வந்ததுன்னு சொல்லி பைபிள்ல இருக்கு நீரு இரத்தமும் ஒரட்டு வந்து என்பதாகி பைபிள் நல்ல எழுதப்பட்டது அதுக்கு மேல ஒரு சொட்டு பிளட் கூட அங்க இயேசுப்பாவுடைய சரீரத்துல ಅರಿತಿಯಾಗಿ ನೀರು ಬರುವುದಾದ್ರೆ ಇನ್ನು ಒಂದು ಹನಿ ರಕ್ತವು ಆತನ ದೇಹದಲ್ಲಿ ಎಲ್ಲಾ ರಕ್ತತಿಯೋ ಎಲ್ಲ ರಕ್ತವನ್ನು ಯಾರಿಗಾಗ ಯೇಸಪ್ಪ ಕೊಟ್ಟನಾಂಗ ಯಾರಿಗೋಸ್ಕರ ಯೇಸಪ್ಪ ಸುರಿಸಿದರು ಹೇಳುಂಗ ಯಾರಿಗಾಗ ಯಾರಿಗೋಸ್ಕರ ಯಾ ಯೇಸಪ್ಪ ರಕ್ತ ಕೊಟ್ಟನೋ ಯಾಕೆ ಯೇಸಪ್ಪ ರಕ್ತವನ್ನು ಸುರಿಸಬೇಕು ನಾವು ಪಾಪಂ ಸೇರೋ ಇಲ್ಲ್ಯಾ ನಾವು ಪಾಪ ಮಾಡಿದ್ದೇವಲ್ಲ ಕೆಟ್ಟವಾರ್ತೆ ಪೇಸರೋ ಇಲ್ಲ್ಯಾ ಕೆಟ್ಟ ಮಾತನ್ನು ಆಡಿದ್ದೇವಲ್ಲ ಸೆಲ್ ಫೋನ್ ಅಲ್ಲಿ ತೇವೆಯಿಲ್ಲದ ಪಡಲ್ಲ ಪಾಕರೋ ಇಲ್ಲ್ಯಾ ಸೆಲ್ ಫೋನ್ ಅಲ್ಲಿ ಅಗತ್ಯವಿಲ್ಲದಂತ ಸಂಗತಿಗಳನ್ನು ನೋಡುತ್ತೇವಲ್ಲ ಸಿಗರೆಟ್ ಎಲ್ಲಾ ಕುಡಿಕಿರಾಂಗ ಇಲ್ಲ್ಯಾ ಸಿಗರೆಟ್ ನಲ್ಲ ಇಡಿಯುತ್ತಾರಲ್ಲ ಗಂಜಾ ಪೋಡ್ರಾಂಗ ಇಲ್ಲ್ಯಾ ಗಂಜಾ ಹಾಕುತ್ತಾರಲ್ಲ ಕೆಟ್ಟ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಕೂಡ ಸೇಂದು ಅಮ್ಮ ಅಪ್ಪಕ್ಕೆ ತಿಳಿಯಾಮ ಊರ್ ಸುತ್ತರಾಂಗ ಇಲ್ಲ್ಯಾ ಕೆಟ್ಟ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಜೊತೆಗೆ ಸೇರಿ ತಂದೆ ತಾಯಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲದೆ ಊರನ್ನು ಸುತ್ತಾಡುತ್ತಾರಲ್ಲ ನಾವು ಪೊಯಿ ಪೇಸರೋ ಇಲ್ಲ್ಯಾ ಸುಳ್ಳು ಮಾತನಾಡುತ್ತೇವಲ್ಲ ತಿರುಡ್ರೋ ಇಲ್ಲ್ಯಾ ಕದ್ದುಕೊಳ್ಳುತ್ತೇವಲ್ಲ ದ ಪಾಪತನಾಳ ಆ ಪಾಪದಿಂದ ನಮ್ಮ ಎಲ್ಲರೂ ನರಕಕ್ಕೆ ಹೋಗಣು ನಾವೆಲ್ಲರೂ ನರಕಕ್ಕೆ ಹೋಗಬೇಕು ಅನ ಯೇಸು ನಮಕಾಗ ಆದ್ರೆ ಯೇಸು ನಮಗೋಸ್ಕರ ಅಂದ ದಂಡನೆಯ ಪರಕೂಡಾದನು ಸುಳ್ಳಿ ಆ ದಂಡನೆಯನ್ನು ನಾವು ಪಡೆದುಕೊಳ್ಳಬಾರದು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ರಕ್ತತ ಸಿಂದಿ ಆತನ ರಕ್ತವನ್ನು ಸುರಿಸಿ ನಮಗೆ ಪಾಪ ಮನ್ನಿಪು ಕೊಡುತ್ತಿರಕ ನಮಗೆ ಪಾಪ ಕ್ಷಮಾಪಣೆಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ನಮ್ಮ ಪಾಪ ಮನ್ನಿಕೆಪಡನೋ ನಾ ನಮ್ಮ ಯಾರ್ಟ ಪ್ರೇಯರ್ ಪಣನೋ ನಮ್ಮ ಪಾಪ ಕ್ಷಮಿಸಲ್ಪಡಬೇಕಂದ್ರೆ ಯಾರು ಸತ್ತಮ ಹೇಳುಂಗ இப்போ நீங்க ஜெபம் பண்ணணும் இயேசுப்பா என் பாவத்தை மன்னிங்க உங்க இரத்தத்தினால என்ன கழுவுங்க
ಈಗ ನೀವು ಪರಿಶುದ್ಧಪಡಿಸುತ್ತೀರಿ ಅಂತ ನಿಮ್ಮ ರಕ್ತದಿಂದ ನನ್ನನ್ನು ತೊಳೆಯಿರಿ ನನ್ನ ಪಾಪವನ್ನು ಕ್ಷಮಿಸಿ ನನ್ನನ್ನು ಪರಿಶುದ್ಧಪಡಿಸಿ ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಬೇಕು ಯೇಸಪ್ಪ ಎಬಡಿ ಸಿಲುವೆಯಲ್ಲಿ ಉಯಿರ್ ಕೊಡ್ತಿರ್ಕರಾಂಗ ಯೇಸಪ್ಪ ಹೇಗೆ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಪ್ರಾಣವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಎರಡು ಕರಂಗ ವಿರಿಂಗ ಪಾಕಲಾಂ ಎರಡು ಕೈಗಳನ್ನು ಈ ರೀತಿ ಚಾಚಿ ಎರಡು ಕರಂಗ ವಿರಿಂಗ ಪಾಕಲಾಂ ಅಲ್ಲ ವಿರಿಚಿ ಎವ್ವಳವ ಅನುಭವ ಕೊರ್ಂದಿರ್ಕರಾಂಗ ಎಷ್ಟು ಪ್ರೀತಿಯನ್ನು ತೋರಿಸಿದ್ದಾರೆ ಇವ್ವಳವಾಯಿ ಉಲಗತ್ತಿಲ್ ಇಷ್ಟರಾಗಿ ಲೋಕದಲ್ಲಿ ಪ್ರೀತಿಯನ್ನು ತೋರಿಸಿದ್ದಾರೆ ಯೇಸುಪ್ಪ ಅವರ ಮೇಲೆ ತುಂಬ ಅನುಭವ ಇಚ್ಚಿರ್ಕರಾಂಗ ಯೇಸು ನಿನ್ನ ಮೇಲೆ ಬಹಳ ಪ್ರೀತಿಯನ್ನು ಇಟ್ಟಿದ್ದಾರೆ ಕೈ ಕೆಳ ಪೋಡುಂಗ ಮತ್ತೆ ನಾಲ್ಕು ವಿಷಯ ಕತ್ತುಕಟ ಇದನ್ನ சொல்லுங்க பார்க்கலாம் ನಾಲ್ಕು ಸಂಗತಿಗಳನ್ನು ಕಳಿತಿದ್ದೀನಿ ಆಶೀರ್ವದಿಕರವರ್ ಅರ್ಪುದಂಗಲ್ ಸೇಗರವರ್ ನಮಕಾಗ ಉಯಿರ್ ಕೊಡುತ್ತಿರುವವರ್ ಸರಿಯಾ ನಾಲ್ಕು சொல்லிருக்கோம் ನಾಲ್ಕು ಇದುವರೆಗೂ தெரியுமா எல்லாருக்கும் ನಾಲ್ಕು ಸಂಗತಿ ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಾ ಕಡೆಸಿ ಒಂದೆ ಅದಕ್ಕೆ ಅಪರ ಕೇಳ್ವಿ ಕೇಟ್ ಪರಿಸು ಕೊಡಕ ಪೋರೋ ಯಾರು ಮುನ್ನಡೆ ಪ್ರಶ್ನೆ ಕೇಳಿ ನಿಮಗೆ ಬಹುಮಾನ ಕೊಡಲಿದೆ ಯಾರು ಮುನ್ನಡೆ ಒಂದು சொல்றಾಂಗಲೋ ಅವರಿಗೆ ಬೆಸ್ಟ್ ಪ್ರೈಸ್ ಯಾರು ಮುಂದೆ ಬಂದು ಹೇಳ್ತಾರೋ ಅವರಿಗೆ ಬೆಸ್ಟ್ ಪ್ರೈಸ್ ಒಂದು ಅನ್ಬು ಸೇಗರವ ಆಶೀರ್ವದಿಕರವ ಅರ್ಪುದಂ ಸೇಗರವ ಪಾವಂಗಳೈ ಮನ್ನಿಕರವ எப்படி வேணாலும் நீங்க ஸ்லம்ல இருக்கலாம் எங்க வேணாலும் உங்க வீடு சின்னதா இருக்கலாம் ஆனா இயேசுப்பா உனக்காக பரலோகத்துல சூப்பரான ஒரு வீடு வச்சிருக்காரு ஒருவேளை இது என்ன நம்ம மனை எஞ்சின மனை சீட்டின மனை ஒருவேளை நம்ம மனை ஸ்லம்னல்ல இருபோதுற ಆದ್ರೆ இயேசுப்பா நமக்கு ஒரு ஸ்ரேஷ்டவாதಂತ மனை ನೀಡಿದ್ದಾರೆ உனக்கு நல்ல வெண் வஸ்திரம் வச்சிருக்காங்க உங்களுக்கு ಒಳ್ಳೆ ಬಿಳಿ ವಸ್ತ್ರವನ್ನು ಇಟ್ಟಿದ್ದಾರೆ ಜೀವ ಕಿರೀಟ வச்சிருக்காங்க ಜೀವ ಕಿರೀಟವನ್ನು ಇಟ್ಟಿದ್ದಾರೆ அங்க ಸ್ತುತಿ அங்க ಆರಾಧನೆ ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ அங்க ಮಗಳ್ಚಿ ಆ ಉಲ್ಲಾಸ அங்க ಸಂತೋಷ ಆ ಸಂತೋಷ அங்க యేసు దేవదూతರುಗಳೆಲ್ಲ ಇರ್ಪಾಂಗ ಅಲ್ಲಿ ದೇವದೂತರೆಲ್ಲರೂ ಇರುತ್ತಾರೆ அங்க என்ன இருக்கோ தெரியுமா ಅಲ್ಲಿ ಏನೆಲ್ಲ ಇರುತ್ತದೆ ಗೊತ್ತಾ ಕವಲೆ ಚಿಂತೆ ಕಣ್ಣೀರು ಕಣ್ಣೀರು ಪಸಿ ಹಸಿವು அப்புறம் தூக்கம் ನಿದ್ದೆ ಇದು இந்த அப்புறம் ಟಾಸ್ ಮಾರ್ಕ್ ಕಡೆ ಸರಾಯ ಕಡೆ ಆ ಸರಾಯ ಅಂಗಡಿ ಜೈಲ್ ಜೈಲ್ ಕೋರ್ಟ್ ಕೋರ್ಟ್ ಆಸ್ಪತ್ರೆ ಆಸ್ಪತ್ರೆ ಉನಕ್ಕೆ ಸಂತೋಷமா சொல்றேமா அங்க ஸ்கூலே இருக்காது ನಿಮಗೆ ಸಂತೋಷವಾದದ್ದು ಅಂತ ಹೇಳ್ತೇನೆ ಅಲ್ಲಿ ಸ್ಕೂಲೇ ಇರುವುದಿಲ್ಲ அங்க எக்ஸாமே கிடையாது ಅಲ್ಲಿ எக்ஸாமே இருவுದಿಲ್ಲ இப்பமே பேர்லாம் நீங்க ஆர்த்தேன் ஆனா அங்க எல்லாரும் போக முடியாது ಆದ್ರೆ ಅಲ್ಲಿ ಎಲ್ಲರೂ ಹೋಗಲಾಗುವುದಿಲ್ಲ ಯೇಸಪ್ಪ ನಾನು ಪಾಪ செஞ்சிருக்கேன் ಯೇಸಪ್ಪ ನಾನು ಪಾಪ ಮಾಡಿದ್ದೇನೆ ಏ ಪಾವಂಗಲ ಮನ್ನಿಂಗ ನನ್ನ ಪಾಪವನ್ನು ಕ್ಷಮಿಸಿ ಎನಕುಳ್ಳ ವಾಂಗ ನನ್ನೊಳಗೆ ಬನ್ನಿ ಇನಿಮೇ ನಾನು உங்க ಪಿಳ್ಳೆಯಾ ವಾಳ್ವೆ ಇನ್ನು ಮುಂದೆ ನಿಮ್ಮ ಮಗುವಾಗಿ ಮಾರ್ಪಡುತ್ತೇನೆ ಯಾರೆಲ್ಲ ಅಪಡಿ ಜೀವಿಕರಾಂಗಲೋ ಯಾರೆಲ್ಲ ರೀತಿಯಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತೀರೋ ಯಾರೆಲ್ಲ ಅಪಡಿ ಯೇಸುವಿನ ಪಿಳ್ಳೆಯಾ ವಾಳ್ರಾಂಗಲೋ ಯಾರೆಲ್ಲ ರೀತಿ ಯೇಸುವಿನ ಮಗುವಾಗಿ ಬದುಕುತ್ತಾರೋ ಅವಂಗ ಮಟ್ಟುನಾ ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗುತ್ತಾರೆ ಅವರು ಮಾತ್ರವೇ ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗುತ್ತಾರೆ ಕೆಟ್ಟ ವಾರ್ತೆ ಪೇಸರುವಂಗ ಕೆಟ್ಟ ಮಾತು ಮಾತಾಡತಕ್ಕಂತವರು ಗಂಜಾ ಪೋಡ್ರುವಂಗ ಗಂಜಾ ಹಾಕತಕ್ಕಂತವರು ಬೀಡಿ ಕುಡಿಕಿರುವಂಗ ಬೀಡಿ ಕುಡಿಯುವವರು ಲವ್ ಪಂಡ್ರುವಂಗ ಲವ್ ಮಾಡುವವರು ಚಂಡ ಪೋಡ್ರುವಂಗ ಜಗಳ ಮಾಡುವವರು ತಿರುಡ್ರುವಂಗ ಕದ್ದುಕೊಳ್ಳುವವರು ಅಮ್ಮ ಅಪ್ಪಾವ ಎತ್ತು ಪೇಸರುವಂಗ ತಂದೆ ತಾಯಿ ವಿರೋಧವಾಗಿ ಮಾತಾಡುವಂತವರು ಆ ಇಷ್ಟಬೋಳ ವಾಳ್ವೇನೆ ಯಾರು ಕೇಕೆ ಕೂಡಾದನ್ನು சொல்றುವಂಗ ನನ್ನ ಇಷ್ಟ ಪ್ರಕಾರವಾಗಿ ಬದುಕುತ್ತೇನೆ ನಾನು ಯಾರು ಕೇಳಬಾರದು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳುವವರು ಅವங்க ಎಲ್ಲಾರ್ಕು ಒಂದು ಸೂಪರಾನ ಒಂದು ಎಡ ಇರಕ ಅವರೆಲ್ಲರಿಗೂ ಸೂಪರ್ ಆಗಿರತಕ್ಕಂತ ಒಂದು ಸ್ಥಳವಿದೆ ಅಂತ ಎಡತಲ 24 ಅವರ್ಸ್ ನಲ್ಲಾ ತಿ ಎರಿಂಜಿಕಿಟಿ ಆ ಸ್ಥಳದಲ್ಲಿ 24 ಗಂಟೆಯೂ ಬೆಂಕಿ ಉರಿಯುತ್ತರೆ ಇರುತ್ತದೆ ಅಂತ ತಿ ನಮ್ಮ ಮೇಲೆ ಎರಿಯೂ ಆ ಬೆಂಕಿ ನಮ್ಮ ಮೇಲೆ ಹತ್ತಿಕೊಳ್ಳುತ್ತದೆ ನಮ್ಮ ಮೇಲೆ ವಳ್ಳಿಕೂ ನಮ್ಮ ನಮ್ಮನ್ನು ಸುಡುತ್ತದೆ ಅಣ ಸಾಗ ಮಾಟೋ ಆದ್ರೆ ನಾವು ಸಾಯುವುದಿಲ್ಲ ಅಪ್ಪಡಿಪಟ್ಟ ನರಕಕ್ಕೆ ನಮ್ಮ போகணுமா ಅರಿತಿದಂತ ನರಕಕ್ಕೆ ನಾವು ಹೋಗಬೇಕಾ ಅಂದ ಪರಲೋಕಕ್ಕೆ ನಮ್ಮ போகணுமா ನರಕಕ್ಕೆ போகணுமா ನಾವು ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗಬೇಕಾ ನರಕಕ್ಕೆ ಹೋಗಬೇಕಾ
யாரெல்லாம் பரலோகத்துக்குன்னு ஆசையா இருக்கு யாரெல்லாம் பரலோகக்கு போகல ஆசையா இருக்கீரி அப்படியே முழங்கால் போடுவோமா ஆகே மனக்கல்லூரி கொள்ளனவா இயேசப்பா நீங்க மேல் அன்பா இருக்கிறதுக்காக நன்றி இயேசப்பா இயேசப்பா நம்ம மேல் பிரீத்தியாகிறதுக்கோஸ்கர ஸ்தோத்திரம் இயேசப்பா இதுவரைக்கும் நான் என்னென்னமோ நினைச்சு ஏமாந்து போயிட்டேன் இது தனக்கு ஏனென்னலவோ நினைச்சுக்கொண்டு யாமாரி ஓகிவிட்டேன் ஆனா என் மேல் அன்பு வச்சிருக்கிறவங்க நீங்க தான் ஆதரே நம்ம மேல் பிரீத்தி இருக்கிறவரு நீ மாத்திரவே என் மேல் அன்பு வச்சதுக்காக நன்றி இயேசப்பா நம்ம மேல் பிரீத்தி இட்டிருக்கிறதுக்கோஸ்கர ஸ்தோத்திரம் அப்பா என்ன ஆசீர்வதிங்க இயேசப்பா நான் ஆசீர்வதிசி இயேசப்பா கேளு தம்பி கேளு தம்பி கேளு தங்கி கேளு இயேசுப்பா இங்க இருக்காங்க இயேசுப்பா இல்ல இருக்காரே நீ என்ன கேக்குறியோ அது கிடைக்கும் நீ என்னனு கேளுதியோ அது உனக்கு சிகுத்ததே முழங்கால் போட முடியுமா உன்னால முனக்கலூரல சாத்தியவ முனக்கலூரிரி நேர் முழங்கால் போடுமா நெட்டகி முனக்கலூரிரி கண்ணை மூடிக்க தம்பி கண்ணனு முச்சிரி யாரையும் பார்க்காதப்பா வேற யாரனு நோடபேடிரி இயேசுப்பா மட்டும் பார் இயேசுப்பன்னனு மாத்திர நோடு உனக்கு என்ன தேவையோ அதை இயேசுப்பா கிட்ட கேளு உனக்கு ஏனு பேக்கோ அதை நான் இயேசுப்பன பலி கேடு உங்க வீட்ல எத்தனை தடவை உங்க அப்பா குடிச்சிட்டு வராங்க நம்ம மனைக்கு எஷ்டு சாரி நம்ம தந்தை குடிது வருத்தரே அதனு கேளு எத்தனை தடவை எவ்வளவு கடன் பிரச்சனை எஷ்டு சாலத சமஸ்யே எவ்வளவு வியாதி எஷ்டு வியாதி எவ்வளவு படங்கள் எல்லாம் ஆஸ்பத்திரியில செலவு பண்றாங்க எச்சோ ஹனங்கள் எல்லாம் ஆஸ்பத்திரியில வியயமாகுதே நம்ம நிலைமை மாறணும் தானே ஆ பரிஸ்தியில மாறப்படபேக்கு தானே நீ நல்லா படிக்கணும் தானே நீ சென்னைக்கு ஓதபேக்கு தானே நீ நல்ல வேலைக்கு போகணும் தானே ஒளே கிளசக்கு ஹோகபேக்கு தானே இயேசுப்பா கிட்ட ஜெபமண்ணுமா இயேசுப்பா பலி பிரார்த்திச்சனபா இயேசுவின் நாமத்தினால எதை கேட்டாலும் உனக்கு கிடைக்கும் இயேசுவின் எசரினால ஏனே கேடிதரோ அது உனக்கு சிகுத்ததே ஏன் தெரியுமா யாக்கி கொத்தா இயேசு மேல் அன்பா இருக்கறாங்க இயேசு நின்ன மேல் பிரீத்தியாகிட்டாரு உனக்காக ரத்தம் சிந்திருக்கறாரு உனக்கோஸ்கர ரத்தவன்னு சுரிசிட்டாரு உனக்காக பரலோக வாழ்க்கையை வச்சிருக்கறாரு உனக்கோஸ்கர பரலோக பதுக்க நிட்டிட்டாரு இயேசுப்பா கிட்ட கேளு இயேசுப்பன பலி கேளு யாரு யாரையும் பார்க்க வேண்டாம் வேற யாரன்னு நோடுவது பேட நீயும் இயேசு மட்டும் தான் இருக்கீங்க நீனும் இயேசு மாத்திரமே இல்லிதிரி யார் குடி பேசாத பக்கத்துல யார் கூட பேசாத பக்கத்துல யார ஜொத்தியோ மாட்டாடபேட யாரையும் பார்க்கவேண்டாம் யாரன்னு நோடுவது பேட நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன் உங்களுக்கு 1 நிமிஷம் சமய கொடுத்தேனே உன் முன்னாடி இயேசுப்ப நிக்கறாங்க இன்ன முன்னே இயேசுப்ப நின்னுதாரே உனக்கு என்ன வேணுமோ உனக்கு ஏனு பேக்கோ நீ கேட்டு பெற்றுக்கோ அதனு கேளு படைத்துக்கொள்ளு கேட்டு பெற்றுக்கோ அதனு கேளு ஹொந்திக்கோ கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க இன்னு கேளுவதெல்லாம்வன்னு இயேசுப்ப கொடுத்தாரே கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க கேளிதரே மாத்திரவே கொடுத்தாரே கேளு கேளு இயேசுப்பகிட்ட பேசு இயேசுப்பன பலி மாத்தாடு சும்மா இருந்தேனா இயேசுப்ப சும்மா தான் இருப்பாங்க நீனு சும்மனே இதரே இயேசுப்பனு சக சும்மனே இருத்தாரே கேளு నిను కేడు యేసప్పకట పేసు యేసప్పన బలి మాట్లాడు యేసప్పం నీ పేసరద కేక కూడియవంగ యేసప్ప నీవు మాట్లాడువదను కేళతకంతవరు నే పార్క కూడియవంగ నిన్ను నోడువంతవరు యేసప్పకట కేలమ్మా యేసప్పన బలి కేళు ఓ పక్కతలదా నికిరంగ యేసప్ప నిన్న పక్కదలియే యేసప్ప నింతిదారే నీ ఎన్న సోల్డరింగరద యేసప్ప గౌనికిరంగ నిను ఏను హేడుతిదియే ఎంబదగ యేసప్ప గమనిస్తుతిదారే ఎన్న జిబికిరంగరద కేకరంగ ఏను ప్రార్థిస్తుతిదియే ఎంబదగి కేళుతిదారే అదేమద యేసప్ప సేవంగ అదే రీతిగే యేసప్ప మాడుతారే జమన్న ప్రార్థిసిరి Thank you, Jesus. இந்த பிள்ளைங்க என்ன கேட்டிருக்காங்களோ யாவதன்னு கேட்டிருந்தாரோ வார்த்தையின்படியே ನಿಮ್ಮ ವಾಕ್ಯದ ಪ್ರಕಾರವಾಗಿ ನಿಮ್ಮ ಪಿಳ್ಳೆಂಗಡೆ ವಾಲ್ಕಿ ಆಶೀರ್ವದಿಂಗೆ ಮಕ್ಕಳ ಬದುಕನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಿ ವಾರ್ತೆಯಿನ್ಪಡಿಯೇ ನಿಮ್ಮ ವಾಕ್ಯದ ಪ್ರಕಾರವಾಗಿ ವಾಲ್ಕಿ ಉಯರ್ತಂಗೆ ಅವರ ಬದುಕನ್ನು ಉನ್ನತಕ್ಕೆ ತಗೋಬಲ್ಲ ಎಲ್ಲ ಸಾಕ್ಷಿಗಳೇ ಒಳ್ಳೆ ಸಾಕ್ಷಿಗಳನ್ನು ನಾವು ಕೇಕವು ಪಾಕವು ಸೇಯಂಗೆ ನಾವು ಕೇಳುವಂತೆ ನೋಡುವಂತೆ ಮಾಡಿ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಪಿತಾವೇ ಯೇಸುವಿನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ತಂದೆಯೇ ಆಮೆನ್ ಆಮೆನ್